கிளாத்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி காய வைக்கும்போது தான் நான் இதை நோட் பண்ணேன். மதனோட பிளாக் டிஷர்ட்ஸில் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஒயிட் கலரில் த்ரெட்டு, பிளாக் ஷர்ட்ஸில் ஃபுல்லாக அது மாதிரி இருந்தது, பிளாக் பேண்ட்டில் அதெல்லாம் நல்லாவே விசிபிளாக தெரிஞ்சுது. நான் க்ளோஸ்அப்பில் கூட காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரிலாம் மதன் ஆஃபீஸ் போட்டு போகிறதுக்கு போட்டிருந்தா நல்லாவே இருக்காதுன்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷின் டேப்லெட் வந்து அமேசான் ஃப்ரெஷ்ஷில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு இன்ஸ்டண்ட்டாக டெலிவரி ஆகிடுச்சு என்னோட லொக்கேஷனுக்கு. இது வந்து ஒரு பேக் ஆஃப் 5 இருக்க மாதிரி தான் நான் வாங்கியிருந்தேன். ஒரு டேப்லெட் மட்டும் இந்த டைமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து டப் கிளீனிங் மோட் இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட அந்த மோட் இல்லாதனால இந்த ஸ்ட்ராங்குன்னு யூஸ் பண்ணிட்டேன். வாஷிங் மிஷின் வாங்கி 3 இயர்ஸில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கிளினிக் டேப்லெட் யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே சூப்பராக எனக்கு ஒர்க் ஆயிருந்தது. அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு ஷேர் பண்ணுறேன். லிங்க் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், நானே டேரெக்டாக டிஎம் பண்ணுறேன். பாய், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.